விவசாயிகளுக்கு ரொம்பவே பயன்படுற மாதிரி நம்ம ஏஆர்எஸ் உச்சிப்பர் தாங்க கொண்டு வந்திருக்கோம். தோட்ட கழிவுகளை உரமாகும் கருவிங்க. உச்சிப்பர்ல நீங்க எந்த விதமான தோட்ட கழிவுகளையும் உரமாக்கிக்கலாங்க. தென்னை மட்டை, வாழை மட்டை, பாக்கு மட்டை இது எல்லாத்தையும் அரைச்சு நொடியிலேயே உங்க மரங்களுக்கு உரமா போட்டுக்கலாம். இப்ப இந்த உச்சிப்பருக்கு 20% தள்ளுபடி போயிட்டு இருக்குங்க. ஆஃபரை மிஸ் பண்ணாம ஸ்கிரீன் நம்பருக்கு கால் பண்ணி உடனே உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கோங்க.